ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு செபரேட் ஃபார்ம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃப்ரெண்டுகிட்ட இருந்து ஆஃப்ரிக்கன் நான்ட்ரிங் வாங்கிட்டு வந்திருந்தோம். உங்களுக்கு எல்லாமே தெரியும். நான் வீடியோவில் போட்டிருப்பேன். நான்ட்ரிங் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்மகிட்ட இது வரைக்கும் நான்ட்ரிங் பேடே கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைமாக நம்மகிட்ட நான்ட்ரிங் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நம்ம நான்ட்ரிங்கே ப்ரீட் பண்ண போகிறோம். இது எல்லாமே பேராக தான் இதில் இருக்குது. ஆனால் அதில் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், எதோட பேர்னு சொல்லிட்டு. நம்ம இப்படி உள்ளே கையை விட்டோன்னே எல்லாமே அங்கிட்டும் இங்கிட்டும் மாறி போயிடும். எல்லாம் மோஸ்ட்லி எல்லாம் ஒரே கலராக இருக்கிறதுனால நான் எப்படி இதில் பிடிச்சேன்னு பார்த்தீங்கன்னா, நான் இதில் உட்காந்து பார்த்தேன். எது எந்தெந்த ஜோடியோட நிற்கிதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்பப்போ பார்த்தோம்னாலே தெரிஞ்சிடும் எது பேர்னு சொல்லிட்டு. ஒரு சில கலரில் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம பிடிச்சிருக்கிறது ஒரு பேர் பிடிக்கிறேன் பாருங்கள். நம்ம பிடிச்சிருக்கிறது மேலு, அதுக்கப்புறம் ஃபீமேலு இன்னொன்று பிடிப்போம் பாருங்கள். தெரியும் எது ஜோடியாக இருக்கிறது எல்லாமே ஆல்ரெடி இது ப்ரீடிங் எல்லாம் ப்ரீட் ஆனது தான். எல்லாமே பேராக தான் நிற்கும். அதை பார்த்து பிடிச்சிடலாம். நான் 2-3 நாள் இதை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன், எதோட பேருன்னு சொல்லிட்டு. அதில் நான் கெஸ் பண்ணி வச்சதப்பெல்லாம் கரெக்டாக பிடிச்சேன். அது கரெக்டாக நம்மளுக்கு செட் ஆகிடுச்சு. செக் பண்ணி செட் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம மேல் பிடிச்சிட்டோம். அந்த ஒரு ஃபீமேல் பிடிக்க போகிறோம். அதை நம்ம செக் பண்ணி பார்த்தாலே தெரியும் எது மேலே எது ஃபீமேலே நம்ம தெரிஞ்சிடும். நம்ம எதுக்கும் கன்ஃபார்ம் பேராக இருந்தாலும் நம்ம எதுக்கும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். அதோட போனை நம்ம பார்த்து பெல்விக் போன்னு சொல்லுவாங்க. அது மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம பிரித்து போட்டிருக்கோம். லூட்டினோ ஆஃப்லைன் பிரித்து போட்டிருக்கோம். 2 பேர் பிரித்து போட்டிருக்கோம் பாருங்கள். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். லூட்டினோ ஆஃப்லைன் இருக்கிறதுலே செம்ம பியூட்டிஃபுல்லாக அழகாகவும் இருக்கும். அந்த பேர் பார்க்குறதுக்கு உடம்பு ஒரு கலரு, நம்ம ஹெட்டு ஒரு கலரில் அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். 10 பேரை பிரிக்கணும். ஆனால் ஒரு சில கலர் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் குழம்பிருச்சு. கொஞ்சம் வெயிட் பண்ணி அது பக்கத்தில் உட்கார இதுதான் சொல்லிட்டு கரெக்டாக நம்ம பிடிச்சிருவோம். அந்த மாதிரி தான் நான் பிடிச்சி போட்டிருக்கேன். பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம மேல் ஃபீமேல் கன்ஃபார்ம் பண்ணி தான் நம்ம எல்லாமே கேஜில் போய் விட்டோம். மேலும் ஒரு சில நேரத்துக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிறோம். ஃபீமேல் ஒரு சில நேரத்துக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிறோம். அதனால தான் நம்ம பெல்விக் கண்டுபிடிச்சி கன்ஃபார்ம் பண்ணி நம்ம கேஜில் போய் விட்டுறது. 10 பேரை பிடிக்கிறதுக்குள்ளே பட்டப்பாடு சரியான வேலையாச்சுங்க. அது ரொம்ப நாளாக பிரித்து நினச்சிக்கிட்டே இருந்தேன். பேர்ட்ஸ் வச்சுருக்கிற கூப்பிட்டா, தலைவரை எனக்கே மறந்து போச்சு தலைவரே, இது எது மேல் ஃபீமேல்னு தெரில, நீங்களே கொஞ்சம் ஐடியா பண்ணி பிடிச்சி போட்டுருங்கன்னு சொன்னார். அவர் எப்படி வேணால் பிரித்து போடுங்க, சேர்ந்துரும் சொன்னார். அது எப்படி வேணால் பிரித்து போட்டாலும் மேல் ஃபீமேல் போட்டாலும் சேர்ந்துரும். எல்லாம் பக்கத்து கேஜில் இருக்கிறனால நம்ம கரெக்டாக பிரித்து போடணும்ல. மோஸ்ட்லி பேராகவே போட்டுட்டா அது சீக்கிரம் செட் ஆகிருன்னு சொல்லி ஒரு கணக்கில் தான் வெயிட் பண்ணி நம்ம இவ்வளோ நாள் சென்று நம்ம கேஜில் விடுறோம் பாருங்கள். எல்லாம் கரெக்டான பேர் தான் தெரியும். நம்ம 2-3 நாள் வாட்ச் பண்ணாலே தெரிஞ்சிச்சு எதுன்னு சொல்லிட்டு. நான்ட்ரிங்கை பொறுத்த வரைக்கும் நல்லா சீக்கிரம் ப்ரீட் ஆகும். ரிங்கோட நான்ட்ரிங்கை கொஞ்சம் கிளச்சும் சீக்கிரம் கொடுக்கும். ப்ரீடிங் ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். ரிங்கு தான் அப்பப்போ கொஞ்சம் மக்கர் பண்ணும். நான்ட்ரிங்கு கொஞ்சம் நல்லாவே ப்ரீட் ஆகும். ரிங்கோட நான்ட்ரிங்கை பார்க்குறதுக்கு கொஞ்சம் அளவு கம்மியாக இருக்கும். ஆனால் ஒரு எல்லோ கலர் இந்த மாதிரி கலர்லாம் இந்த க்ரீனிலே மண்டை ஃபுல்லாக க்ரீன் ஆஃப்லைன் சொல்லுவாங்க. அதெல்லாம் செம்ம இதாக இருக்கும். ரெண்டுமே க்ரீன் ஆஃப்லைன் தான். உடம்பு ஃபுல்லாக பச்சை கலராக இருக்கும். தலை மட்டும் ரெட்டில் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள். சூப்பர் கலர் க்ரீன் ஆஃப்லைன் நல்லாயிருக்கும். இந்த மாதிரினா நான்ட்ரிங்கில் ஒரு சில பேர் நல்லாயிருக்கும். ஒரு சில பேர்டு மட்டும் தான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இருந்தாலும் மார்க்கெட்டில் ஓரளவு போய்கிட்டு இருக்குது. இப்போ ஆஃப்ரிக்கனை பொறுத்த வரைக்கும் தெரியும், மோஸ்ட்லி ப்ரீடர்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும் ரேட்டு சுத்தமாக இல்லைன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நம்ம கொடுக்க மனசு இல்லாமல் தான் ப்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ரெகுலர் கஸ்டமரை விட்டுறக்கூடாது. நம்மளுக்கு நிறைய கஸ்டமர் இருக்காங்க. யூடியூப்பை பார்த்து நிறைய பேர் வராங்க. அவளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்கணும்னு சொல்லி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ரீட்டைல் பண்ணுறதில்ல எப்போவுமே, அதனால் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எப்போவுமே ஹோல்சேல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லா கஸ்டமருக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்கும்னு சொல்லி நினைப்பில் தான் நம்ம ஃபுல்லாக ஹோல்சேலாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். டேரெக்டாக நம்ம ஃபார்மில் வாங்கிட்டு போயிடுவாங்க. இது ஆல்ரெடி நம்மகிட்ட இருக்கிற பேர், ரெண்டாவது இப்போ நம்ம பிரித்து போட்ட பேர் எல்லாத்தையும் நம்ம ஒரு ஷோவாக காமிக்க பாருங்கள். நிறைய பேர் கால் பண்ணி கேட்பாங்க என்ன ப்ரைஸ்ன்னு. நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே வந்துடுங்க. நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுப்போம். நம்ம கடையில் வாங்குறதுக்கு நம்மக்கிட்ட ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். 100க்கு பாதி டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்தளவுக்கு கம்மியாக தான் நம்ம ஃபார்மில் வச்சு எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டேரெக்டாக நம்மகிட்ட எடுத்துடலாம். ஃபார்மை பார்த்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் பேசுன மாதிரி இருக்கும், டவுட் கேட்ட மாதிரி இருக்கும். உங்களுக்கு லோக்கலில் உள்ளவங்க, ராம்நாடு சுற்றி உள்ளவங்களாம் டேரெக்டாக எடுத்துடலாம். வெளியூரில் உள்ளவங்களுக்கு டேரெக்டாக ஒரு சில பேர்த்துக்கு இன்ட்ரெஸ்ட்டில் வருவாங்க, ஒரு சில வர மாட்டாங்க. அவங்களுக்குலாம் நம்ம ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி விட்டுருவோம். ஆஃப்ரிக்கா எதாக இருந்தாலும் சரி. இப்போ கிட்டத்தட்ட நம்ம 4 பேர்கிட்ட பிடிச்சிட்டோம். இன்னும் ஒரு 5-6 பேர் இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணி பிடிக்கிற நிலைமைக்கு ஆயிடுச்சு. மாறி போயிடுது. அங்கிட்டு போகிற நிலமை நம்ம பார்த்து பிடிக்க வேண்டியதாக இருக்குது. இது 2மே ரிங்கு அதுக்குள்ளே கடந்துச்சு. ரிங்கு இருந்தால் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும் சொல்லிட்டு அதப்பெல்லாம் பிடிச்சி தனியாக போட்டேன். நான் 2 பீஸ் மட்டும் ரிங்கு இருந்துச்சு. கொஞ்சம் அதிகமாக இருக்குல்ல,
கம்மியாக இருந்தால் எது எதோட பேர்னு போய் உட்காந்துடும். அப்படியே நான் கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துட்டேன். அப்போ தான் அந்த எது எதோட சொல்லி சேரும்னு பார்த்தோம். அதை எதாவது நம்ம கரெக்டாக பிரித்து போட்டாச்சு. 2, 3 பேர் கொஞ்சம் கன்ஃபியூஷனாகவே இருந்துச்சு. 3 நின்றுக்கிட்டு இருந்துச்சு. அந்த 3மே பிடிச்சி ஒரு கேஜில் போட்டுட்டேன். இந்த போட்டிருக்கேன் பாருங்கள், லூட்டின் அந்த மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். அதில் நம்ம எப்படி பேர் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி பிரித்து போடணும். அது ஈஸியாக பண்ணிடலாம். பேராக இருக்கிற மட்டும் பக்கத்தில் உட்காந்துக்கும், சிங்கிளாக அவ்வளோதான் கொத்தி விரட்டி விட்டுரும். இதில் ஒரு 3 பீஸு போட்டிருப்பேன். கீழே மேலே இருக்கும், அதை காமிக்கிறேன் பாருங்கள். டவுட்டாக இருக்கலாம் போட்டு நம்ம அதில் பிரிச்சுக்கலாம். இப்போ நான் பிரித்து போட்டுட்டேன். நான் வீடியோ எடுத்து 1 வாரம் ஆச்சு. நான் இன்றைக்கி தான் வீடியோ அப்டேட் பண்ணேன். எல்லாத்தையும் பிரித்து கரெக்டாக நான் போட்டாச்சு. நெக்ஸ்ட் நான் பாக்ஸ் மாட்டணும். பானை தான் மாட்டேன் எல்லாத்துக்கும். மோஸ்ட்லி எல்லாம் பானையில் ப்ரீட் ஆனது இதில் இருக்க எல்லா பேர்ட்ஸுமே பானை தான் மாட்டுவேன். அந்த மாட்டுறப்போ நான் உங்களுக்கு அந்த வீடியோ காமிக்கிறேன். நம்ம எப்படி கடிக்குதுன்னு பாருங்கள். சரியான கடி கடிச்சிருச்சுங்க. கையை எடுக்க முடியலங்க. சரியான கடி. அதுக்கப்புறம் பிடிச்சி இழுத்தேன். ட்ரவுசை கழட்டி பார்த்தா அதில் ரத்தமே வந்துருச்சு. அந்தளவுக்கு ஒரு கடி கடிச்சிருச்சு. உள்ளே விடலான்னு போனேன். கடி தாங்க முடியல. அதுக்கப்புறம் டக்குன்னு பிடிச்சிட்டேன். அதுக்கு விட்டுருச்சு. அதுக்கப்புறம் பிடிச்சிட்டேன். கடியிலேருந்து அதை விடவே இல்லை. சரியான கடி. இது ஃபீமேலு நம்மளை இந்த கடி கடிக்கிறது. அதனால் நம்ம பேர்ட்ஸ்லாம் பிடிக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பிடிக்கணும். புதுசாக பிடிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அடுத்த பேர்ட்ஸ் பக்கத்தில் போகக்கூட மாட்டாங்க, பிடிக்கக்கூட மாட்டாங்க. அந்த கடி கடிக்கும். அடித்து கொண்டுடலாம் போல் இருக்கும். இதை கடி வாங்கினவர்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அதை கடிக்கும்னு சொல்லிட்டு. தலையை நசிக்கிறோமான்னு போல் இருக்கும். அந்த அளவுக்கு கடிக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, போச்சுன்னா போச்சுன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே மெதுவாக வலியை தாங்கிக்கிட்டு பொறுமையாக எடுக்கிறது. அடுத்து அதுக்கு தேவையான பேர் மேல் ஒன்று இருக்குது. அதை நான் கரெக்டாக பார்த்து வச்சுட்டோம். அந்த பிடிச்சாச்சு பாருங்கள். மேல் ஃபீமேலு ரெண்டுமே கன்ஃபார்ம் தான். ஃபீமேலே நம்ம மேலேயும் நம்ம ஃபீமேலே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கன்ஃபார்ம் பண்ணிட்டால் ரெண்டுமே நம்ம கேஜில் விடுவோம் பாருங்கள். கிராஸ் செக்கிங் பண்ணுறோம். மறுபடியும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு விடணும். ஏன்னா தோணை நம்ம பிடிச்ச பயத்துலேயே அதுக்கு ஃபெல்பிக் போகணுன்னா மாறும் ஒரு சில நேரத்துக்கு. அதை கரெக்டாக பார்த்துட்டு தான் நம்ம உள்ளே விட்ற மாதிரி இருக்கும். இன்னும் புது வீடியோலாம் உங்களை அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க. இன்னும் உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ எல்லாமே நம்ம நீட்டாக உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோலாம் கண்டிப்பாக நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அடுத்தப்பெல்லாம் குரூப் ப்ரீடிங்கில் என்ன ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோ குரூப் நம்ம காலனி ப்ரீடிங் போட்டிருக்கோம். அந்த காலனி ப்ரீடிங்கில் எந்த மாதிரி ப்ராசஸ் போய்கிட்டுன்னு பார்க்கலாம். பாக்ஸ் கட்டினதோடு இருக்குது. இன்னும் நெக்ஸ்ட் மீட்டிங் நம்ம கொடுக்கல. எல்லாம் மேட் ஆகிட்டு இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட் மீட்டில் எப்படி நம்ம ப்ரொவைட் பண்ணணும், எந்த மாதிரி நெக்ஸ்ட் மீட்டில் எப்படி கொடுக்கணும், எங்கேருந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 3 பீஸ் மட்டும் இருக்குது. அந்த 3 பீஸும் டவுட்டாகவே இருந்துச்சு. நான் அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் பிரித்து போட்டாச்சு. மேல் ஃபீமேல் பார்த்துக்கணும். எது மேல் எது ஃபீமேல் எப்பயும் பார்த்து வச்சுக்கிட்டாங்க கரெக்டாக இருக்கும். அந்த 3ல் எது மேல் ஃபீமேல் பார்த்தோம். மறுபடியும் உள்ளே விட்டுட்டேன். நம்ம சின்ன கன்ஃபியூஷன் அப்பப்போ வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதோட சரி வேணாம் கொஞ்சம் உள்ளே இருக்குன்னு சொல்லி பார்த்து விட்டாச்சு. அதான் சொன்னையில் 3 பீஸ் மட்டும் விட்டுருக்கேன்னு. அந்த லூட்டினில் ஒரு 3 பீஸு, இதில் ஒரு 3 பீஸு விட்டாச்சு. மேல் ஃபீமேல் கரெக்டாக இருக்கும். நம்ம தனித்தனியாக பிரிச்சும் போட்டாச்சு. அதில் இவ்வளோ எடுத்தாச்சு. இதான் அப்புறம் நம்ம நாட்டுங்க எல்லாம் பிரித்து போட்டதெல்லாம் பாருங்கள். எத்தனை பேர் போட்டிருக்கோம்னு நாட்டுங்களை ஃபுல்லாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சரவணா ஸ்ரீ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் புது வீடியோ நான் அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மகிட்ட பேர்ட்ஸ் வேணுங்கிறவங்க தேவைப்பட கால் பண்ணுங்கள். ஸ்ட்ரைட்டாக வந்து பாருங்கள். நம்ம ஜீப் அண்ட் பெஸ்ட்டெல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸெல்லாம் நம்ம கொடுக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.